டாக்டர் அஜய், காது மூக்கு தொண்டை அறுவை சிகிச்சை நிபுணர். இப்போ நம்ம எல்லாருக்கிட்டையும் இருக்க ஒரு ஹாட் டாபிக் என்னென்னா கொரட்டை. ஸோ கொரட்டைனா என்ன? ஸ்னோரிங். கொரட்டைனா ஏன் வருது? அது நம்ம பாதி பேருக்கு விழிப்புணர்வு இல்லை. கொரட்டை தானே அப்படின்னு நம்மலாம் அசால்ட்டாக விட்டுருவோம். ஆனால் கொரட்டைன்றது நம்ம மூக்கில் இருந்து நுரையீரல் வரைக்கும் இருக்கிற மூச்சு குழாயில் எந்த ஒரு பகுதியில் ஒரு சின்ன அடைப்பு இருந்தாலும் அந்த வழியாக வர காற்று கொஞ்சம் அடைப்பட்டு வர்றது, அந்த சவுண்டு தான் கொரட்டை. இப்போ கொரட்டை வர்றது சாதாரண ஒரு விஷயம் தானே அப்படின்னு நம்ம எல்லாரும் விட்டாலும், இப்போ கொரட்டையால் இப்போ மூச்சு திணறல்னு ஒரு பிரச்சனை ஒன்று வருது. உடல் பருமன் அதிகமாக இருந்தாலோ இல்லை ஏதாவது சுகர், டயபெட்டிஸ் அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலோ அவங்களுக்கு இந்த மாதிரி தூக்கத்தில் சரியாக தூக்கம் இல்லாததால் திடீர்னு எந்திரிச்சு உட்கார்றது, அந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். காலையில் எந்திரிச்சோம்னா ஒரு மாதிரி சோர்வாக இருக்கிற மாதிரி, வேலையில் கவனம் இல்லாமல், ஒரு மாதிரி ஒர்க் டென்ஷனோட, மன அழுத்தத்தோட இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். காலையில் ஒரு மாதிரி வறண்ட வாயோட இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஸோ முக்கியமாக இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஹைப்பர் டென்ஷன், அதாவது ரத்த அழுத்தம் கொஞ்சம் உயர் நிலையில் இருக்கும். ஸோ இவங்கெல்லாம் அதை நோட் பண்ணாமல் விடும்போது என்ன ஆகும்னா, ரத்த அழுத்தம் இப்போ ரீசெண்டாக ஒரு 3% சான்சஸ் ஆஃப் பக்கவாதமும் வருதுன்றதை கொடுத்துருக்காங்க. பட் இது எல்லாருக்கும் வரும், எல்லாருக்கும் இதுன்னா ஒரு அவசியம் இல்லை. இது மூச்சு திணறல், ஸ்லீப் ஆப்னியா, அதாவது தூக்கத்தில் மூச்சு திணறல். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இதை நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ என்ன பண்ணுவோம் அப்படின்ற பக்கத்தில் நம்ம ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் கொரட்டை நம்ம எல்லாருக்குமே வரும். அதை தடுக்கிறதுக்கான வழிமுறைகள் தான் என்னென்னு பார்ப்போம். அது தடுக்கிறதுக்கான வழிமுறைகள் என்னென்னு பார்க்குறச்ச, ஃபர்ஸ்ட் உடல் எடையை நம்ம கண்ட்ரோலில் வைக்கணும். பாடி மாஸ் இண்டெக்ஸ், அதாவது நம்ம ஹைட்டும் வெயிட்டும் வச்சு கால்குலேட் பண்ணுறது ஒரு பாடி மாஸ் இண்டெக்ஸ். ஸோ அது ஒரு ஓவர் வெயிட் ஸ்டேஜோ இல்லை ஒபிசிட்டி, அதாவது உடல் பருமன் அதிகமாக இருக்கிற ஸ்டேஜ் போச்சுன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த கொரட்டையோட தன்மை அதிகமாக வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் உடல் பருமன் கம்மி பண்ணுறது, அதாவது வாக்கிங் போகிறது, அது யோகா பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி எக்ஸசைசஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இதெல்லாம் மீறி நமக்கு கொரட்டையும் தூக்கத்தின் மூச்சு திணறலும் வருதுன்ற பட்சத்தில் நம்மளால முடிஞ்ச டெஸ்ட் என்ன பண்ணுவோம்னா, ஆஸ் அ காது மூக்கு தொண்டை நிபுணர் நம்ம ஏதாவது பாதையில் அடப்பு இருக்கா, அதாவது நோஸில் ஒரு எண்டோஸ்கோபி போட்டு பார்ப்போம், த்ரோட்டில் ஒரு எண்டோஸ்கோபி போட்டு பார்ப்போம். முக்கியமாக தொண்டையில் ஏதாவது சதை இருக்கா, இல்லை மூச்சு விடுற பாதையில் ஏதாவது சதை இருக்கான்றது நம்ம நோட் பண்ணுவோம். ஸோ சப்போஸ் அந்த சதை ஏதாவது இருந்தால் நம்ம கரெக்ட் பண்ணக்கூடிய பகுதியில் ஏதாவது இருக்கான்றதை பார்ப்போம். ப்ளஸ் இப்போ ரீசெண்ட் ட்ரெண்ட்ஸில், ரீசெண்ட் அட்வான்சஸில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஸ்லீப் ஸ்டடி. ஸ்லீப் ஸ்டடினா என்னென்னா, நம்ம நைட்டு தூங்கும்போது நமக்கு ஒரு சின்ன ஒரு மிஷின் போல் கருவி போல் கனெக்ட் பண்ணிவிட்டு அது நம்ம புரட்ட விடும்போது நம்ம எல்லாருக்குமே மூளைக்கு போகிற அந்த ஆக்சிஜன் சுவாசம் கம்மியாக தான் போகும். ஸோ அது எந்த அளவுக்கு ஆக்சிஜன் சுவாசம் கம்மியாக போகுது, அந்த ஆக்சிஜன் சுவாசம் கம்மியாக போகும்போது நம்ம ரத்த துடிப்பு, இதய துடிப்பு எப்படி இருக்குது, ரத்த அழுத்தம் எப்படி இருக்குது, ஸோ அதை நோட் பண்ணுறதுக்கான மிஷின் தான். ஸோ அதில் இந்த எத்தனை வாட்டி நம்மளுக்கு ஆக்சிஜன் சுத்தமாக கம்மியாகுது, எத்தனை வாட்டி ஒரு 50% கம்மியாகுது, இது ரெண்டுமே நோட் பண்ணுவோம். இதுதான் நம்மளுக்கு முக்கியமான ஒரு பேராமீட்டர். ஸோ இதை வச்சு தான் நமக்கு அந்த கொரட்டைக்கான ட்ரீட்மெண்ட் நம்ம பண்ண போகணும். ஸோ என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம்? ஸோ இப்போ வெறும் மூச்சு திணறல் மட்டும் இருக்கும்போது ஸ்லீப் ஸ்டடி மட்டும் நம்ம பண்ணால் போதும். பட் மூச்சு திணறலோட நைட்டு அப்பப்போ எந்திரிக்கிறது, இல்லை காலை ஆட்டிகிட்டே இருக்கிறது, ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும்போது பாலிசோம்னோகிராஃபி, அதாவது கூட பிரெயின் ஃபங்க்ஷன் டெஸ்ட் பண்ணுற ஒரு ஸ்டடி பண்ணுவோம். பட் ஸ்லீப் ஸ்டடி ஃபர்ஸ்ட் ஸ்டடியாக பண்ணுவோம். ஸோ என்ன தெரப்பி, இதுக்கான தெரப்பி? ஸோ தெரப்பின்னு பார்க்குறப்ப ரொம்ப கொரட்டை அதிகமாக இருக்கிற பட்சத்தில் மோர் தேன் இந்த ஆப்னியா ஹைப்போப்னியான்னு சொன்ன அந்த இண்டெக்ஸ் ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கண்டினியூஸ் பாசிட்டிவ் ப்ரெஷர்னு சொல்லிட்டு ஒரு கருவி மாதிரி கொடுப்போம். அதோட யூஸ் என்னன்னு பார்த்தோம்னா, வெளியிலேருந்து ஒரு ப்ரெஷர் உள்ள ஆக்சிஜன் ப்ரெஷர் உள்ளே போயிட்டே இருக்கிறப்ப அந்த மூச்சு குழா விரிவாகிட்டே இருக்கும். ஸோ தட் கொரட்டையோட தன்மை கம்மியாகும். ஸோ அதை வச்சு நம்ம டைட்ரேஷன் பண்ணி பார்த்துட்டு இது அவங்களுக்கு யூஸ் இருக்குமா யூஸ் இல்லையான்றதை பார்ப்போம். அப்படி யூஸ் இல்லைன்ற பட்சத்தில், ஏதாவது அடப்பு இருக்கிற பட்சத்தில் அவங்களுக்கு ஏதாவது நம்ம சர்ஜரி பண்ண முடியுமான்றதை பார்ப்போம். ஸோ எல்லாருக்கும் கொரட்டைனா என்னன்னு தெரியும். பட் கொரட்டையோட பின்விளைவுகள் நம்மளுக்கு இவ்வளோ நாள் கொரட்டை தானே அசால்ட்டாக விட்டுட்டு இருப்போம். பட் இப்போ ரீசெண்ட் ட்ரெண்ட்ஸில் இது ஒரு அவேர்னஸாக நம்ம பார்க்கலாம். நன்றி.